हाई स्टूडेंट्स नितीश मैथ्स क्लास 12 एक्सरसाइज 8.1 क्वेश्चन नंबर 6 एंड 7 इत रेंडों थ्रू द फॉलोइंग अप्पडिंगा कॉन्सेप्ट वो इत रे सम्स रोम्ब मुख्यमान 3 मार्क्स नम तनितनिया सम्स पापम सो द टाइम टी टेकन फॉर ए कंप्लीट ऑसिलेशन ऑफ ए सिंगल पेंडुलम विथ लेंथ एल इज गिवन बाय द इक्वेशन सो अंद टाइम वो टू टाइम ईक्वल टू 2 पाई root of L by G where G is a constant find the approximate percentage error so percentage error kekkranga in the calculating value if T corresponding to an error of 2% in the value of L upon the DL oda value vandu avanga 2% kuduthirukanga okay ingla so ipo modhalla idha differentiate pannu appo and the time taken vandu पेंडुलम अदोड लेंथ बेस पनी दान टाइम टेकन इप्पो ओरु पेंडुलम और एड्ज लेंदु इन्नोर एंडुक्कु पोयिट्टु वरणुम्ना रोम्ब लेंथा इरुंदा कोंज नेरम एडुत्तुक्कुम कोंज स्माल लेंथा इरुंदा सीक्रम मुडिंजिडुम सो अदनाल लेंथ बेस पनी सो इत डिफरेंशिएट वित् रिस्पेक्ट टू एल दान पण्णनुम आना इन्द मारी रूट इदेल्लाम कॉम्प्लिकेटा वर्रप्प नम्म सिंपला डिफरेंशिएट पण्णदुक्कु ओरु मेथड यूस पण्णलाम अदुदान लॉग मेथड सो टेकिंग लॉग ऑन बोथ साइड taking log on both side appo id log t nu varum equal to inda side log 2pi into root of l by g nu varum okay ingla so log t equal to log rule padi idu inda multiply la irukku appo log 2pi plus log root of l by g nu varum log m into n na log m plus log n nu perikanum illaya andha maadhiri इनमें सिंप्लीफाई पड़नों लॉग टी इक्वल टू लॉग टू पाई प्लस रूटना होल पावर 1/2 अर्थम लॉग एल बाय जी होल पावर 1/2 अर्थम रूल पड़ी लॉग टी इक्वल टू लॉग टू पाई प्लस अंदर 1/2 फ्रंट वो लॉग एम पावर एन इक्वल टू एन लॉग एम पड़चिपिया अ அதுக்கடுத்து log இந்த டிவைடில் இருக்கிற எல் ஜியும் log எல் மைனஸ் log ஜின்னு எழுதலாம் ஸோ மூணு லாக் ரூலுமே இங்கே யூஸ் ஆகுது என்னென்னா ஃபஸ்ட்டு log m இன்ட்டு என்னு இருந்தால் log m ப்ளஸ் log என்னு எழுதலாம் அது இங்கே இது ரெண்டு மல்டிப்ளையில் இருக்குன்னு ப்ளஸ் பண்ணி பிரித்து எழுதுறோம் நெக்ஸ்ட்டு log m பவர் என்னு இருந்தால் n log m இது இங்கே ஹோல் பவர் 1/2 ஃப்ரண்ட்டில் கொண்டு வரோம் அடுத்து லாக் எம் பை என்னு வந்தால் லாக் எம் மைனஸ் லாக் என் இந்த எல் பை ஜிக்கு இப்படி பிரித்து எழுதுறோம் ஸோ இப்படி லாக் ரூலை பேஸ் பண்ணி நம்ம எல்லாம் சிம்பிளிஃபை பண்ணி எழுதிட்டோம் நவு டிஃப்ரென்ஷியேட் வித் ரெஸ்பெக்ட் டு எல் ஸோ லாக் டீனா என்ன வரும் 1/T இன்ட்டு டிடி பை டிஎல் இங்க log 2pi ஒரு கான்ஸ்டன்ட் ஜீரோ ஆகிடும் பிளஸ் 1/2 இன்ட்டு லாக் எல்னா 1/L லாக் ஜின்றது ஜீரோ ஏன்னா ஜி கான்ஸ்டன்ட்னு கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க அப்போ ஃபைனலாக 1/T டிடி பை டிஎல் ஈக்குவல் டு இங்கே 1/2L மட்டும்தான் இருக்குது ஜீரோலாம் விட்டுட்டு 1 ஒன்ஸ் ஆர் 1 டூ இன்ட்டு எல் 2Lன்னு சொல்லிட்டு ஓகேங்களா இதை எப்படி எழுதலாம்னா இந்த டிஎல் மட்டும் அங்கே கொண்டு போயிடுங்க டிடி பை டி ஈக்குவல் டு டிஎல் பை 2L டிஎல் பை 2L அப்படின்னு வருது ஓகேங்களா இங்கே கிவன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டினில் 2% இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க இந்த ஹெட்டிங்கில் ஃபைண்ட் த அப்ராக்சிமேட் பர்சன்ட் எரர் இந்த கால்குலேட்டட் வேல்யூ இஃப் டி கரஸ்பாண்டிங் டு ஏன் எரர் ஆஃப் 2% in the value of L. அப்போ DL by DL ஓட ஆன்சர் வந்து 2% அதாவது 2/100. DL ஓட வேல்யூ என்னது 2% அதை 2/100ன்றோம் எல்லுக்கு 1னு எழுதணும் ஏன்னா 1 ஆசிலேஷன் 1 கம்ப்ளீட் ஆசிலேஷன் 1னு அர்த்தம் இப்போ DT by T equal to DLக்கு என்னது 2/100 ஓகேங்களா இன்ட்டு இந்த டிஎல்லுக்கு 2/100 அடுத்து என்ன இருக்குது 1/L 1/2Lன்னு இருக்கு இல்லையா 1/2 இன்ட்டு 1
2 by 2L in Tanya Pirchigram. DL Tanya Pirchigram. DL 2 by 100. 1 by 2L 1 by 2 into L would answer 1. But 2 2 cut it up. DT by T equal to 1 by 100. So, இது வந்து என்னன்னா relative error வந்து dt by t that is equal to delta t by t இது எல்லாம் ஒன்று தான் equal value தான் relative value delta t by t நா அது என்ன equal value dt by t அவங்க percentage error கேட்கறதுனால percentage error நா இது 100 ஆல multiply பண்ணுறோம் அதாவது dt by t into 100 that is 1 by 100 into 100 therefore 1% என்ன answer வருது 1% அப்போ இந்த questionல percentage error how much 1% ஓகேங்களா சோ முதல்ல இந்த equation நாம் கொடுத்திருக்க equation with respect to L differentiate பண்றதுக்கு log ஓட rules யூஸ் பண்ணி இந்த மாதிரி கரெக்டா எழுதணும் தென் டிஃப்ரென்சியேஷன் ரொம்ப ஈஸியாக வந்துடும் இதில் டிஎல் இங்கே கொண்டு போயிடுங்க டிஎல் மட்டும் இங்கே கொண்டு போயிட்டால் டிடி பை டி ஈக்குவல் டு டிஎல் பை டூ எல் வருது ஓகேங்களா இங்கே கொஸ்டின்லேயே டிஎல் வந்து 2% எல் வந்து 1 கம்ப்ளீட் ஆசிலேஷன்றதால 1னு எழுதிருக்கோம் அது இங்கே அப்படியே சப்ஸ்டிட் பண்ணால் டிடி பை டி வந்து 1/100 வரும் தட் இஸ் இது வந்து ரிலேட்டிவ் எரர் டிடி பை டினா என்ன அர்த்தம் ரிலேட்டிவ் எரர் பர்சன்டேஜ் எரர்னா இந்த ஆன்சர் 100 மல்டிப்ளை பண்ணால் 100 கேன்சல் ஆகிட்டு 1% வரும் ஓகேங்களா நிதிஷ் மேக்ஸ் கைட் ஃபார் கிளாஸ் 10 11th ஸ்டாண்டர்ட் வால்யூம் 1 வால்யூம் 2 12th ஸ்டாண்டர்ட் வால்யூம் 1 வால்யூம் 2 இந்த கைட்ஸை ரொம்ப ஈஸியாக நீங்கள் டோர் டெலிவரியாக கிடைக்க பெறலாம் அதுக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்கள் அட்ரஸை சென்ட் பண்ணால் போதும் கைட் ரிசீவ் பண்ண பிறகும் இந்த நம்பருக்கு கூகுள் பே இல்லை அக்கௌண்ட் பேயில் நீங்கள் பே பண்ணலாம் ரொம்ப எளிமையான மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள் நன்றி